Hi, my name is Shindo. This is my wife Anaga Maria. We are working in Chennai. We are basically from Kerala. Social media lu ad paathe farmland sales and madri vande paathe edam pudichirukku nalla irukku paakadukku. நாங்களும் ஒரு agriculture families தான். ஸோ அதனால இந்த மாதிரி கான்செப்ட் இருந்தது farmland வாங்கணும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இல்லை ஒரு அக்ரிகல்ச்சர் சர்வீஸ் நம்ம கண்டினியூ பண்ணணும் அந்த மாதிரி ஒரு ஆசை இருக்குது. அதனால இது புக் பண்ணிட்ட இடம் நல்லா இருக்குது. தேங்க்ஸ் டு எம்ஃபார்ம். அவடியிலேருந்து வரேங்க. என் பேர் விஸ்வநாதன். சீத்தஞ்சேரி பக்கத்தில் இது மாதிரி மாந்தோப்பு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். இடம் பிடிச்சிருக்கு. ஒரு 22 சென்ட்டில் ஒரு 14-15 மரம் இருக்குது. ஒரு பெல்லா மரம் இருக்குது. ரொம்ப ஃப்யூச்சரில் ஒரு நல்ல ஒரு அருமையான இடம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி கட்டிட்டு வந்தோம்னா வந்தால் ஒரு 2 நாள் 3 நாள் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஹாயாக இருந்துட்டு ஜாலியாக போகலாம். அதாவது வெளியே கொடைக்கானல் ஊட்டிக்கு போகிற மாதிரி இது ஒரு நல்ல ஏரியா. நல்லா பிடிச்சிருக்கு இடம் எனக்கு. எப்படிமா? ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா ஜாலியாக பசங்க எல்லாரோட வந்து இது திடீர் அமைதியாக இருக்கிற இடம், சூழ்நிலை நல்லா இருக்கு. பரவாயில்ல, நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு திடீர்னு வந்தவொடனே பிடிச்ச ஒரு ஃபர்ஸ்ட் இடம் இதான் எனக்கு. தேங்க்ஸ் டு எம்ஃபார்ம். தேங்க்ஸ் டு எம்ஃபார்ம். வணக்கம். நாங்கள் திருநெல்வேலியிலேருந்து வந்திருக்கோம். அந்த ஃபார்ம் லேண்டு வாங்கணுன்னு ஒரு ரொம்ப நாள் ஆசை எங்களுக்கு. அதில் கோட்டை வாங்கிட்டு செக் பண்ணி வந்தோம். பிடிச்சிருந்தது. நாங்களும் ஒரு லேண்ட் புக் பண்ணியிருக்கோம். ஒய்ஃப்காக ரொம்ப அவங்களோட ஆசை அதுதான், பெரிய ஃபார்ம் லேண்ட் ஒன்று வாங்கணுன்ட்டு. ஸோ அவங்களுக்காக ஒரு கிஃப்டாக நம்ம வந்து தேங்க்ஸ் டு எம்ஃபார்ம். தேங்க்ஸ் டு எம்ஃபார்ம். இந்த சைடு லேண்ட் வாங்கினது ரொம்ப நல்லா இருக்கு. We are very happy to purchase this land and we got it 10,000 square feet without any problems. We are very happy to purchase this portion along with the trees and all. This farmland is very good. We are appreciate for them. Thanks to inform all the members. நாங்கள் டி நகர்லேருந்து வரோங்க. என் பேர் வந்து ஜெயந்தி அருண். சரி பார்க்கலாம் வாங்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் வந்தோம். எல்லாமே பெஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, தாராளமாக வாங்கலாம். தேங்க்ஸ் டு எம்ஃபார்ம்.